ஆரோ டிஜிட்டல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சில அன்பாக்சிங் எல்லாம் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்களில் உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணியிருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம CPU பில்ட் பண்ணுறதுக்கு நிறைய பொருட்கள் இருந்தாலும் அதில் அந்த CPUக்குன்னு இருக்கிற அதாவது அந்த ப்ராசஸருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பார்ட் அப்படின்னாக்கா அது கூலர் தான். இன்றைக்கி நம்ம அதுக்காக ஒரு கூலர் வாங்கியிருக்கோம். அந்த கூலர் எப்படி இருக்குது, அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அந்த அன்பாக்சிங்கில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாங்கியிருக்க கூலரை பார்க்கலாம். இதுதான் அந்த கூலர். DEEPCOOLலேருந்து வாங்கியிருக்கோம். GAMMAXX 400 V2 அப்படிங்கிற மாடல். இது ஒரு CPU கூலர். இதில் ஹீட் சிங்க் இருக்குது, ஹீட் டியூப் இருக்குது. இது 73 டிகிரி செல்சியஸில் தான் CPU கொண்டு போகும். அது வரைக்கும் நல்லா கூலாகவே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது தான் அது உண்மையாக பொய்யான்னு தெரியும். அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ இதோட அன்பாக்சிங் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. இதில் இது மதர் போர்டில் அந்த கூலரை மாட்டுறதுக்கான கிட்டு. இது ஒரு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. மெட்டல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து தெர்மல் பேஸ்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன தான் கூலர் வாங்கினாலும் இந்த தெர்மல் பேஸ்ட்டு தான் ப்ராசஸருக்கும் கூலருக்கும் இடையில் நல்ல ஒரு நல்ல கண்டக்டராக ஹீட் கண்டக்டராக செயல்படுறது. அதனால் இந்த தெர்மல் பேஸ்ட்டை மறக்காமல் நீங்கள் ப்ராசஸர் மேலே வைக்கணும். அதுக்காக இது பத்திரமா இருக்கணும். அடுத்து அதுக்கான ஸ்க்ரூஸ். இது டென்ஷனில் இருக்கிற ஸ்ப்ரிங்கோடு இருக்குது. அதை நல்லா டைட்டாக பிடிக்கிறதுக்காக. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டெலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், AMDக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். AMDயில் AM4 வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. இன்டெலில் அதே மாதிரி 1155 சாக்கெட் வரைக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். அதை பற்றின எல்லா டீட்டெயிலும் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்டெலுக்கு LGA 1151, LGA 1150, LGA 1155, LGA 1366 வரைக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி AMDயில் AMD AM4, AM3+, AM3, AM2+, AM2, FM2, FM2+, FM1 எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். இதனுடைய ஃபேன் கனெக்டர் பார்த்திங்கன்னா 4 பின் தான். நார்மல் நம்ம CPU கூலருக்கு இருக்கிற அதே கனெக்டர் தான். ஏர் ஃப்ளோ பார்த்திங்கன்னா 4.5 கியூபிக் ஃப்ளோயிங் கொடுத்துருக்காங்க. இதோட LED டைப் லைட்டு பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். நம்ம அந்த ப்ளூ கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூலர் வாங்கிடுவோம். நம்ம இப்போ அந்த கூலரை வெளியில் எடுப்போம். இதுதான் அந்த கூலர். நல்ல பெரிய ஃபேன், 120 mmல நல்ல ஒரு ஹீட் சிங்கோடு கொடுத்துருக்காங்க. தெர்மல் டியூப் நல்லாவே இருக்குது. காப்பர் டியூப் கிட்டத்தட்ட 4 இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல கூலராக செயல்படணும்னு நம்ம நினைக்கிறோம். இதை நம்ம ப்ராக்டிக்கலாக பயன்படுத்திட்டு இதனுடைய நிறைகுறைகளை பற்றி பேசுவோம். இதே போன்ற நல்ல பல அருமையான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றின மேலதிக விவரங்கள் உங்களுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.